வெல்கம் டு அனுஸ் ஃபேமிலி கிச்சன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கோழி ஈரல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கோழி ஈரல் வறுவல். அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு 1 ஸ்பூன், பட்டை ஒரு 2 பட்டை போட்டுக்கலாம், ஒரு அன்னாச்சி பூ, 1 ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க சின்ன சின்னதாக, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம்னா 3 போதும். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 தக்காளி நல்லா வதங்கிக்கட்டும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1 ஸ்பூன் இஞ்சி பூடு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா பொருள் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிக்கட்டும். 2 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், சிக்கன் பொடி ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடி வாசனை இல்லாத அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க ஈரல் இதில் சேர்த்துக்கலாம். கோழி ஈரல் தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லைங்க, அதிலே போட்டு அப்படியே நல்லா பரட்டிக்கலாம். மசாலா பிடிக்கிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் பெப்பர் இப்போயே ஆட் பண்ணிக்கலாம், லாஸ்ட்லையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மசாலா எல்லா ஈரலையும் பிடிக்கும்போது பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு சிம்லேயே ஒரு 10 நிமிஷம் விட்டுக்கலாம். பாருங்க, 10 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நல்லா மசாலா பிடிச்சி ஈரல் ரெடியாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டான கோழி ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இதில் மல்லித்தலையை கட் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு டிஷ்ஷு. இப்போ பாருங்கள், சுவையான கோழி ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் டு ஆல்.